ஹலோ ஃபுட் லவர்ஸ், வெல்கம் டு மாகாஸ் கிச்சன். நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிற ரெசிபி ரொம்ப ஈஸியான ஃபிஷ் ஃப்ரை. கம் லெட்ஸ் ஸ்டார்ட் குக்கிங். இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் 1 டொமேட்டோ, 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், 3 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 ஸ்பூன் டர்மரிக் பவுடர், 1 ஸ்பூன் ஃபெனல் சீட் பவுடர், 1 ஸ்பூன் பெப்பர் அண்ட் கியூமின் பவுடர் அண்ட் சால்ட் ஆட் பண்ணி நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போது 1 kg ஃபிஷ்ஷில் நம்ம அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபிஷ்ஷில் மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 hour மேரினேட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு தவாவில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஃபிஷ்ஷை டபுள் சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ஃபிஷ் ஃப்ரை ரெடி. வீட்டில் சமைச்சு கொடுத்தீங்கன்னா எவ்ரிஒன் சேஸ் அவஸ்தை.